வைசியர்களோட ஸ்வபாவ கணமம் ஆகும் அப்படின்னு. பரிச்சார்யாத்மகம் கர்மா. அப்படி பண்ற சர்வீஸ் என்ன அப்படின்னா சூத்ரா. ஓகே, இது அவங்களது வைஷாது முடிஞ்சிச்சு. இதுலயே சூத்ராவை சொல்லிட்டு இருக்காங்க என்ன அவங்க பண்றாங்க அப்படின்னு. அவங்க கர்மா பரிச்சார்யாத்மகம். அவங்க அப்படி பண்ற சர்வீஸ். சூத்ராக்கள் பண்றது என்னன்னா ஸ்வபாவஜம். அவங்க எல்லாம் நேச்சர்ல இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சேவை செய்யறது, கவு ப்ரொடெக்ஷனு, பிசினஸ், இதெல்லாம் வைஷ்யவங்களுக்கு. சூத்ரங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்றது. இவங்கெல்லாம் மேல இருக்கிற 3 பேருக்கும். இது சூத்ரர்கள் அப்படின்னு. 45ல இருந்து நாளைக்கு பண்ணா நம்மளால கண்டிப்பா 10 தான் கவர் பண்ண முடியும். ஸோ சைத்தன்யா சரிதாமிர்தா 10:30 to 11:15 அப்போ நான் இதை எடுத்துடவா? இந்த பகவத்கீதா நம்ம ரிவிஷன் முடிச்சிடலாமா இன்னைக்கு? எடுத்துக்கலாம் மாதாஜி, எடுத்துக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அப்போ இன்னைக்கு சைத்தன்யா சரிதாமிர்தா பதிலு இதை படிச்சிடலாம். முடிச்சிட்டு டைம் ஒரு ஸ்லோகம் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். எல்லாருமே நேத்து இது பாத்தீங்களா? நீங்க அயோத்தியா எல்லாம் பாத்தீங்களா? கண்ணு பாத்துட்டே இருக்கணும் போல இருக்கு மாதாஜி. அது ஒன்றும் இல்ல மேம். கீழே பக்கத்து அபார்ட்மெண்ட்ல பிக் ஸ்கிரீன் அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க மேம். சோ நைஸ் ஆக்சுவலி. ஆமா, டைரக்டா நாங்க பார்த்தோம். இல்ல டிவில இல்ல, அந்த டிவில அந்த மூவி எல்லாம் பண்ணுவாங்களே, அது என்ன ஸ்கிரீன் சொல்லுங்க மேம்? தட் எல்இடி ஸ்கிரீன் மாதாஜி. கரெக்ட், எல்இடி பிக் ஸ்கிரீன் சொல்லுவாங்கல்ல, அந்த ஹியூஜ். மெயினான கோயில்கள்ல நிறைய இடத்துல அது போல செஞ்சிருக்காங்க மாதாஜி. எக்ஸ்ட்ரீம்லி வெரி நைஸ். அது அதே மாதிரி ஒருத்தங்க ஐஸ் ஆர் வெரி வெரி காருண்யமா இருக்கு. எனக்கு கூட அதான் மாதிரி அந்த கண்ணை பார்த்தா பாத்துக்கிட்டே சாந்தம் தெரியுது மாதாஜி. அந்த ஃபேஸே ரொம்ப இதா இருந்தது மாதாஜி. ஆக்சுவலி திஸ் விக்ரா வாஸ் டன் பை 3 மைசூர் அதாவது ஸ்கல்ப்சர் தான் பண்ணாரு, அவர் தான் பண்ணாரு. அப்படின்னா 3 பேருக்கு கொடுத்தாங்களாம். 3 பேர்ல எது பர்ஃபெக்டா வராது. கண்ணுதான் ரொம்ப ரொம்ப உடுப்பி கிருஷ்ணர் மாதிரியே மொரல்லஸ் வந்திருக்காரு பாருங்க. அதான் அவ உடுப்பிக்காரங்க தான் பண்ணிருக்காங்க. அது ஒன்றும் இல்லாம ஸ்மைலு அந்த கண்ணு கிரேஸ் எவ்வளவு. அந்த ஒன்னு அப்சர்வ் பண்ணீங்கன்னா ராமர் மொழியில காமம், சாந்தமும், மெச்சூரிட்டியும் தெரியுது. கிருஷ்ணர் கண்ணுல ஒரு குறும்புத்தனம் தெரியும். என்ன ரொம்ப அழகு மாதாஜி. அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கணும் போல. மேம் கிருஷ்ணா பில்லிங் நம்ம ஒரு தடவை அயோத்தியா கூட்டின்னு போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை அயோத்தியா போகணும். கண்டிப்பா எல்லாரும் போடலாம். சரி சொல்லிருக்காரு. ஒருவேளை அவர் பண்ணலன்னா நம்ம ஒரு குரூப் பிளான் போடலாம். நோ ப்ராப்ளம். இது என்னது, இப்போ நம்ம எல்லாருமே 52 வீக்ஸ் சண்டேஸ் லாங்குவேஜஸ் டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால டீமா போகணும். நம்ம ஒரு 3 டீமா வி ஹாவ் டு ஆர்கனைஸ். ஆக்சுவலி 3 டீம்ஸ் ஷுட் பி தேர். ஓகே, அட்லீஸ்ட் 3 வீக்ஸ்க்கு கவர் பண்ற மாதிரி. ஏன்னா 12 லாங்குவேஜஸ் தான் இருக்கு. 12 என்னும்பொழுது நமக்கு 52 டிவைட் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு 4 times 4 வீக்ஸ், 4 அட்லீஸ்ட் 4 குரூப்ஸ், 4 to 5 குரூப்ஸ் நம்ம ஸ்பிளிட் பண்ணிட்டோம்னா நம்ம டிவோட்டிஸ் 5 வாரங்கள் அப்பப்போ இது எப்ப வேணாலும் நம்ம என்ரோல் பண்ணிக்கிறதுக்கு கூட லிங்க் கொடுத்துருக்காங்க. அதனால எத்தனை பேர் ஒரு குரூப்ல இருக்கணும்ன்ற நம்பர் தெரியணும் மேம். அதுதான் இம்பார்ட்டன்ட். இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 7-8 பேர் இருந்தா 7-8 மினிமம் இருக்கணும் இல்லையா? இல்லன்னா நம்ம போய் சர்வ் பண்ண முடியாது. ஆமா 7-8 பேர் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஏரியா. இப்ப சவுத் தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த மதுரை அந்த பக்கம் ஏரியா வரவங்க எல்லாருமே ஒரு குரூப்பா இருக்கிறது பெட்டர். ஏன்னா ஒரு இடத்துல அவங்க காமனா மீட் பண்ணி அங்கிருந்து எல்லாருமே ஒன்னா வந்துடலாம். ஒன்லி போய் வர பஸ் ஃபேர் மட்டுமே, பஸ் ஃபேரோ இல்ல ட்ரெயின் சார்ஜோ நீங்க இது பண்ணிக்கோங்க. அங்க போய் தங்கறது, உணவு எல்லாமே பிரபுஜி பார்த்துப்பாரு. அப்புறம் அங்கேயும் லோக்கல் உங்களுக்கு அழைச்சிட்டு போவாரு. ஸோ இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நீங்க கோயிங் ஃபார்வர்ட் நம்ம எல்லாரும் எப்படி திருப்பதியில போயிட்டு சேவை பண்ணிட்டு வருவோமோ அது மாதிரி நம்ம வில் கோ அண்ட் ஸ்டே தேர் அண்ட் டூ சேவா அண்ட் கம். ஓகே, அதனால ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒருத்தர் லீட் பண்ணிட்டு போகணும். ஓகே,
ஹரே கிருஷ்ணா. So we மேம் have ஒரே Hare ஒரு தடவை இதை சொல்லிடலாம் 3 தடவை. ம், ம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யஹம். ஹரே கிருஷ்ணா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சர்வதோமுகம் சிம்மம் பீஷணம் பத்ரம் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் நமாம்யஹம். ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ ஸோ மச் மேம். தேங்க்யூ மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே வணக்கம் கிருஷ்ணா. மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி வந்து சண்டேன்னு சொல்றாரு. சண்டேனா தட் மீன்ஸ் சண்டே மாத்திரமா இல்ல? You can plan for 4 days also, Mataji. 3 to 4 days also, not at all an issue. இல்ல அதுக்கு சொல்லல. சண்டே ஆனா மெயினா இருக்கணும். சண்டே மெயினா இருக்கணும். ஏன்னா சண்டே ஃபீஸ்ட்க்கு வந்து so we need to அன்னைக்கு தான் நிறைய வேலை இருக்கு. பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன், ரெஜிஸ்ட்ரேஷன், everything will be there. Sunday will be the main thing. அதனால நீங்க முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி போனாலும் சரி, அதாவது ஃப்ரைடே நைட் இங்க இருந்து கிளம்புனா சாட்டர்டே சண்டே மண்டே இருந்துட்டு மண்டே நைட்டு கூட நீங்க வரலாம். இல்லைன்னா தர்ஸ்டே போயிட்டு அப்படி 3-4 days we can plan and come. ஏன்னா டிராவலிங் டைம் எங்களுக்கு வந்து 13 hours ஆகுது சென்னையில இருந்து. ஓகே திருப்பி 13 hours வச்சுக்கோங்க. அதே வந்து 2 days ஆயிடும். ஆமா, அதனாலதான் நம்ம போறது வந்து குரூப்பா போனோம்னா அட்லீஸ்ட் ஒரு 4-5 டீம்ஸ் தமிழ்ல நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஓகே, எனிவே டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு டீச்சர் ஒரு குரூப் பிளான் பண்ணா கூட we can take it as a lead. இப்போ செல்வம் பிரபு ஒரு டீம், நீங்க ஒரு டீம், ராதிகா மாதாஜி ஒரு டீம், இல்லையா அந்த பக்கம் மல்லிகா மாதாஜி சவுத் எல்லாமே கொஞ்சம் நீங்க கவர் பண்ணிக்கோங்க. இப்ப நான் பெங்களூர்ல யாராவது வந்தாக்கா I will be able to take it up. மாதாஜி நான் அங்க வந்துடுறேன் மாதாஜி. நாங்கெல்லாம் மாதாஜி. எனக்கு கூட்டிட்டு கண்டிப்பா. சோ அதனால நம்ம வந்து மாதாஜி அங்க வந்துடுறோம் மாதாஜி. இன்னும் நீங்க எல்லாருமே உங்க கன்வீனியன்ட் டைம் தான் நீங்க சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து டிசைட் பண்ண முடியும். நிதானமா யோசிச்சு எந்த மந்த்ல நம்ம போகலாம் அப்படிங்கறது வந்து பண்ணலாம். இப்போ பல்ராம் ஜெயந்திக்கு வந்து, அதாவது கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு 1 week சம்திங், ஒரு மாசமா 1 week ஜூலைல வருது மாதாஜி. ஜூலைல தான் சொன்னாரு. அப்படின்னா 1 week பிஃபோர் அப்படின்னு கிருஷ்ண ஜென்மாஷ்டமின்னு சொன்னாரு. ஸோ அந்த 1 week பிஃபோர் வந்து போயிட்டு ஜென்மாஷ்டமி அப்போ எல்லாருமே பிஸியா இருப்பாங்க, வரமாட்டாங்க நிறைய பேர். ஸோ டிராவல் பண்ணணும்னா அதனால வந்து ஈவன் ப்ரீஸ்ட் அண்ட் ஆல் வில் பி ஆக்குபைட் இன் தி ரெஸ்பெக்டிவ். வேண்டாங்க ஜாஸ்தி அங்க வந்து போய் சர்வ் பண்றது மச் பெட்டர். ஜென்மாஷ்டமி நிறைய இது இருக்கு, ஏன்னா நிறைய பேர் வருவாங்க. ஓகே, ஜென்மாஷ்டமி பிரபுபாதோட இது வேற வருது இல்லையா உடனே. அதுதான் ஜென்மாஷ்டமி அப்போ வந்து போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு குரூப் we can plan. ஓகே, ஸோ தட் இஸ் 1 group. ஆனா இந்த டெம்பிள் இனாகரேஷனுக்கு வந்து இது வந்து குரூப் இன்க்ளூஷன் கிடையாது. இட் இஸ் எக்ஸ்க்ளூடிங். யார் வேணாலும் அங்க வந்து என்ன வேலை வேணாலும் அங்க போய் எடுத்து செய்யலாம், அது வேற. ஸோ அப்ப கேட்டாங்கன்னாக்கா குரூப்ஸா பண்ணி கொடுக்கலாமே ஒழிய, பட் அது வந்து இந்த டேர்ன்ல வராது. ஸோ இட் இஸ் அ காமன் டெம்பிள் இனாகரேஷன். கண்டிப்பா நாம போகணும். ஓகே, டெம்பிள் இனாகரேஷன் போது தான் பிரபுஜி வந்து சொல்லிட்டு இருந்தாரு டிஃப்ரெண்ட் சர்வீசஸ் இருக்கு, அதுல எது நீங்க ஆஃப் பண்றீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். இதழ் பிரசாதம் ஆர் ரெஜிஸ்ட்ரேஷன், இல்ல டெக்கரேஷன், இல்ல பூவெல்லாம் இது பண்ணி கொடுக்கறது, இல்ல பெருக்கி தொடச்சு இது பண்றது. சோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து, அப்புறம் பீப்புள் ஆர்கனைசிங் த பீப்புள், டெக்கரேட்டிங் தி இது வெளியில இது, அதெல்லாம் வந்து எந்தெந்த குரூப் எடுத்துக்கிறீங்க அப்படின்றது யூ லெட் மீ நோ அப்படின்ட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஊர்ல இருந்து அதாவது ஒரு ஸ்டேட்ல இருந்து வரவங்க அவங்க கலாச்சாரத்துல அடிப்படையில வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் அண்ட் கல்ச்சரல் ப்ரோக்ராம்ஸ் ஒரு டீம் வந்து, அதாவது யங் ஜெனரேஷன். ஐ திங்க் மகாலட்சுமி மாதாஜி இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. மகாலட்சுமி மாதாஜி உங்க கிட்ஸ் வந்து யூ ஷுட், அவங்க ரொம்ப அழகா பாடுறாங்க 2 பேருமே. ஸோ போத் த கிட்ஸ் ஐ திங்க் யூ ஷுட் கிவ் சம் ப்ரோக்ராம் ஃபார் தட்மா. ஓகே, லைக் தட் உங்க வீட்லயுமே இருந்தாலும் இட் இஸ் என்கரேஜபிள். ப்ளீஸ் உங்க இப்பத்துல இருந்தே நீங்க வந்து
ஐ திங்க் யூ கேன் கனெக்ட் வித் மகாலட்சுமி மாதாஜி. அவங்க கிட்ஸ் வந்து ஆல்ரெடி வைஷ்ணவா சாங்ஸ் எல்லாமே பாடுவாங்க. ஸோ ஆர் வெரி குட். ஸோ அவங்களோட இருந்து நீங்க கத்துக்கலாம். ஸோ யூ கனெக்ட் வித் மகாலட்சுமி மாதாஜி who is இந்த பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட். ஓகே, என்ன ஒரு தடவை கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு பிரபுஜி. ஓகே, கீர்த்தனம் நாட் பி வெரி ரொம்ப இதெல்லாம் வேண்டாம், ரொம்ப சிம்பிளா இருக்கட்டும், நிறைய ஆமா. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆமா. ஸோ வைஷ்ணவ சாங்ஸ் வந்து ஐ திங்க் மகாலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஐ திங்க் உங்க கண்ட்ரிபியூஷன் வில் பி மோர். நான் இப்பவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ யூ ஷுட் லீட் சம் கல்ச்சரல். இது வந்து நீங்க அடுத்து வந்து யார் ரொம்ப எந்தூசியாசமா பண்ணுவாங்க, ஐ திங்க் இவங்க கூட யார், துர்கா மாதாஜி ஆல்சோ இஸ் ஃபைன். அவங்களும் ரொம்ப எந்தூசியாசமா பண்ணுவாங்க. அது மாதிரி நல்ல அந்த உத்வேகமோட இருக்கணும். ஸோ அவங்க அப்படிப்பட்டவங்க எல்லாமே வந்து லீட் பண்ணி அவங்கள ஒரு டீமா ஃப்ரேம் பண்ணி கோலாட்டம், there is no age limit only. உங்களுக்கு கோலாட்டம் ஆடணும்னு நினைச்சீங்கன்னாக்கா யூ கேன் டூ தட். ஆக்சுவலி அதுக்கு ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கோங்க குரூப். ஓகே, ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ பெருமாள் முன்னாடி நம்ம திருப்பதியில வந்து கோலாட்டம் இல்லையா, இப்போ கருட உற்சவம் முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா அங்க கோலாட்டம் நானே ஆடுவேன் மாதாஜி. தென் ஃபைன், நீங்களே டீச் பண்ணுங்க. நீங்க டீச்சர், நீங்க கோலாட்டம் எப்படி ஆடுறதுன்றது வந்து டீச் பண்ணுங்க நீங்க. தென் ஐ வில் கிவ் யூ தட் ரோல். ஓகே, ஸோ அது வந்து நீங்க ஆன்லைன்ல இந்த மாதிரி ஜூம் வந்து மத்தியானத்துல ஃப்ரீயா தான் இருக்கும். அப்ப நீங்க சொன்னீங்கன்னா கூட நான் லாகின் பண்ணி கொடுத்துட்றேன். ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் ஜூம்ல இருந்துட்டு அவங்கவுங்க வீட்டுல இருந்துட்டு நீங்க ஆடி காட்டினீங்கன்னாக்கா நோ ரெக்கார்டிங், ஒன்லி ஜூம். ஓகே, ஸோ லாக் பண்ணிட்டு இந்த இது வந்து ஜூம் லாக் பண்ணிட்டீங்க, எல்லாரும் இதுல ஜாயின் ஆன பிறகு நீங்க மீட்டிங் லாக் பண்ணிட்டீங்கன்னா யாரும் என்ட்ரி ஆக மாட்டாங்க. சார் ஒரு 1 hour 2 hour வந்து வீக்லி நீங்க கண்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னாக்கா பண்ணலாம். பிரபுஸ் கூட அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா செய்யணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்ப செஷனுக்குள்ள போறோம். எஸ், நல்ல பாடல். எஸ் வைஷ்ணவ பாடலே நீங்க நல்லா செலக்ட் பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாரூபி சாரி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तथा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्येष कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. तो नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी दिनामिने नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. அங்கே நம்ம ஸ்ரீ ராமபிரானுடைய கண்களை நம்மளால பார்க்க முடிகிறது இல்லையா. காருண்யமான அந்த புன்னகையும் கண்களும் வந்து இட்ஸ் மோர் அட்ராக்டிவ் இல்லையா. அது இன்னும் பகவானை சேவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. கண்டிப்பா அயோத்தியாக்கு எல்லாரும் நம்ம ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம். டோன்ட் வரி. ஸோ எப்படி யாத்திரை பண்ணிட்டே இருப்பாரு பிரபுஜி. ஸோ அப்ப அந்த சமயத்துக்கு நம்ம இதை பிளான் பண்ணி போயிட்டு வரோம். ஓகே, நான் நேத்து இந்த இது நடக்கும் பொழுது ராம விக்கிரகம் வாங்கறதுக்கு போயிருந்தேன். நான் நேற்று ராமர் பட்டாபிஷேகமா இருக்கக்கூடிய விக்கிரகம், ரொம்ப அழகான விக்கிரகத்தை வந்து அது இந்த செஷன் முடிஞ்ச பிறகு காட்டுறேன். நேற்று வாங்கிட்டு வந்து அதுவும் அவங்க பூஜையில அந்த ஜுவல்லரி ஷாப் கிருஷ்ணயா செட்டி அண்ட் சன்ஸ் அவங்க கிட்ட மட்டும் தான் இருந்துச்சு. எல்லா இடத்துலயுமே ராம விக்கிரகம் காலி ஆயிடுச்சு. வெளியில வந்து எந்த ஜிஆர்டில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2-3 days-ஆவே நான் கேட்டிருந்தேன். ஆனா நான் பார்க்கும்பொழுது அங்க கிடைக்கல. நேத்தும் அங்கதான் போனேன், கிடைக்கல. நேத்து வந்து போகாதனால அப்போ ஒரு 10 பீஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது மாதிரி
அதாவது இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நிகழும் போது இல்லையா, அது ஒரு ஒரு ஆஸ்பீஷியஸ் திங். ஸோ அதாவது எப்பயோ ஒரு வாட்டி நடக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு இது நினைவாக கண்டிப்பா ராமர் கிருஷ்ணர் எல்லாம் ஒண்ணுதான், வீட்டுல கிருஷ்ணர் இது உண்டு. ஆனாலும் அந்த நினைவாக கண்டிப்பா வாங்கணும்ன்ற ஒரு உந்துதல். என்னுடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா ராமரை தான் ரொம்பவுமே அதாவது ராம மந்திரத்தை தான் அவ ரொம்பவுமே இது பண்ணுவா. அதனால அவளுக்கு நினைவாகவே இது செய்யணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ தட் எப்பயுமே லைஃப்ல மறக்க முடியாது ஒரு இன்சிடென்ட் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு இது வந்து அந்த ரொம்ப அழகான விக்கிரகங்கள் பார்க்கும்பொழுது நமக்கு இன்னும் அந்த கடையிலே உட்காந்துடலாம் அப்படின்னு தோன்றது இல்லையா. ஸோ அதாவது இந்த மாதிரி ஒரு பாவம் வந்து நம்ம பக்தியில போனா மட்டும்தான் நமக்கு வரும். ஈவன் இந்த ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிறவங்களுக்கு கூட பக்தி பாவம் வரும்பொழுது பகவானை இன்னும் சேவிச்சுட்டே இருக்கலாம், பகவானை இன்னும் பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வருது இல்லையா. ஓகே. ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி கோபி ஜன வல்லபா பரதாரி ஜய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யமுனா தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி ஜய ராத மாதவா குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி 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 யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி
ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராமா கிருஷ்ண ஹரே ராமா ராம ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 கிருஷ்ண ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நமஸ்காரம். ஹரே நமஸ்காரம் கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ண. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சேம் டு யூ. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம 8வது பதத்தை பார்க்க போகிறோம். கரெக்ட் தானே? கரெக்ட் மாதாஜி. கரெக்ட். कार्य कारण कर्तृत्वे कारणं प्रकृतिं विदुः भोक्तृत्वे सुखदुःखानां पुरुषं प्रकृते परम्. जय महालक्ष्मी माताजी. वासिंग. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. कारणकर्तृत्वे कारणं प्रकृतिं विदुः भोक्तृत्वे सुखदुःखानां புருஷம் பிரகிருதே பரம். காரிய உடல், காரண புலன்கள், கர்த்திருத்வே தேவர்களை பற்றிய காரணம் காரணம், பிரகிருதி ஜட இயற்கை, விது படித்தவர் புரிந்து கொள்வர், போக்திருத்வே உணர்தலை பற்றிய, சுக இன்பத்தின், துக்கானாம் துன்பத்தின், புருஷம் ஆத்மா, பிரகிருதே ஜட இயற்கைக்கு, பரம் திவ்யமான. மொழிபெயர்க்கப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவின் பருவுடல் மற்றும் புலன்களை அடக்கி ஆளும் தெய்வங்கள் மற்றும் தேவர்கள் ஆகியவற்றின் உண்மைக்கு காரணம் இயற்கையே ஆகும். இது படித்த மனிதர்களால் புரிந்து கொள்ளப்பட்டது. ஆத்மாவின் இன்ப துன்ப உணர்வுகள் இயற்கையால் எல்லை கடந்த தத்துவமான இருக்கும் அந்த ஆத்மாவாலேயே விளைவிக்கப்படுகின்றன. பொருளுரை: பகவான் இந்த பருவுலகிற்கு இறங்கி வரும்பொழுது அவர் தன் சொந்த சக்தியால் ஆத்ம மாயையால் தனி நபராக வருகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்படுகிறது. அவர் எந்த மேலான சக்தியாலும் வற்புறுத்தப்படுவதில்லை. அவர் தன் சொந்த விருப்பத்தால் வருகிறார். இது அவருடைய பொழுதுபோக்கு அல்லது லீலை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா ஜட இயக்கின் 3 குணங்களின் கீழ் ஒரு குறிப்பிட்ட வகையான உடலையும் புலன்களையும் எடுக்க வற்புறுத்தப்படுகிறது என்று தெளிவாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த உடல் அவரின் சொந்த விருப்பத்திற்கு ஏற்றபடி பெறப்படுவதில்லை. அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவுக்கு எந்த சுதந்திரமான வாய்ப்பும் இல்லை. அவருடைய கர்மாவுக்கு ஏற்றபடி ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்ப துன்பத்தில் உணரப்படுவது போல எதிர் விளைவுகள் இருக்கும் பொழுது அதற்கு காரணம் ஆத்மாவை தான் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எனவேதான் அவ்வாறு விரும்பினால் ஆத்மா கிருஷ்ணருக்கு தொண்டு புரிய தேர்ந்தெடுப்பதன் மூலம் இரட்டைத்தன்மை உடைய கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வை மாற்ற இயலும். உயிரினமே அவருடைய துன்பத்திற்கு காரணம். ஆனால் அவருடைய நிலைத்த இன்பத்திற்கும் அதுவே காரணமாக இயலும்.
அவர் கிருஷ்ணர் பற்றிய உணர்வில் ஈடுபட விரும்பினால் பகவானின் ஆன்மீக சக்தியால் அகச்சக்தியால் அவருக்கு தகுந்த உடல் அளிக்கப்படுகிறது. அவர் தன் புலன்களை திருப்தி செய்ய விரும்பினால் பரு உடல் அளிக்கப்படுகிறது. இவ்வாறு ஆன்மீக உடல் அல்லது பரு உடலை ஏற்றுக்கொள்வது அவர் சுதந்திர தெரிந்து எடுத்ததாகும். ஆனால் ஒரு முறை உடலை ஏற்றுக்கொண்டால் அவர் தன் இன்ப அல்லது துன்ப விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். மாயாவாத தத்துவவாதி அளிப்பது என்னவென்றால், உயிரினம் ஓர் பன்றியின் உடலை ஏற்றுக்கொள்வதன் மூலம் தனது லீலைகளை அனுபவிக்கிறது என்றதாகும். இந்த கருத்து ஏற்க இயலாது. ஆயினும், ஏனென்றால் லீலை என்னும் சொல் இன்பத்திற்காக தானே விரும்பி ஏற்றுக்கொள்ளுதல் என்பதை குறிக்கிறது. ஆனால் இந்த விளக்கம் மிகவும் தவறானது ஆகும். துன்பம் வலுக்கட்டாயமாக திணிக்கப்படும் பொழுது அது லீலை ஆகாது. பகவானின் லீலைகளும் கர்மத்தின் விளைவுகளால் கட்டுப்படுத்த உயிர்கள் ஏற்றுக்கொள்ளுதலும் சமநிலை இல்லை. ஹரே கிருஷ்ண மதர். அழகான கருத்து இல்லையா? நாம எல்லாரும் கூட சுகிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே நாம சுகிக்கிறது பௌதீக சுகம், நிரந்தரமற்ற சுகம், தற்காலிகமான சுகம். சோ சில சமயம் நமக்கு இன்பத்தை வழங்க வல்லதாக இருக்கும், சில சமயத்துல நமக்கு அதனுடைய விளைவுகளே நமக்கு துன்பமாக வந்து நிகழும். அதனால பகவான் சுகிக்கிறதும் நாம சுகிக்கிறதும் இரண்டும் ஒன்றாக கருதுவது என்பது மூடத்தனம். ஆக்சுவலி மிக மிக தவறான கருத்து. அவர் வந்து எந்த நிலையிலிருந்து பிளாட்ஃபார்ம், அவர் இருக்கக்கூடிய ஸ்தலமே வேறு, நாம இருக்கக்கூடிய ஸ்தலமே வேறு அப்படின்னா பிசிக்கல் கிடையாது. அந்த அந்த இது லெவல் பாக்குறோம் இல்லையா? அவர் ஆன்மீக தளத்திலிருந்து நோக்குகின்றார், ஆன்மீக தளத்திலிருந்து அதாவது அவருடைய என்ஜாய்மெண்டே அந்த மாதிரி இல்லையா? அவர் ஆனந்தத்தை அனுபவிக்கிறதே வந்து ஆன்மீக தளத்துல இருந்து, நாம பௌதீக தளத்துல. நாமும் அந்த ஆன்மீக தளத்திற்கு சென்று அத சுகிக்கணும். அப்ப அப்படிப்பட்டது எல்லாமே நமக்கு நிரந்தரமாக அமையும். ஆனால் அதை விடுத்துட்டு நாம வந்து இங்க இருக்கக்கூடிய பௌதீக சுகங்களை, சந்தோஷத்தை நாம நித்தியம் என்று நினைப்பது மிக மிக தவறான கருத்து. நாமும் என்ஜாய் பண்றோம், பகவானும் என்ஜாய் பண்றார் இல்லையா? என்ஜாய்மெண்ட் எனக்கூடிய, அதாவது சுகித்தல், சுகம் அனுபவித்தல் என்பது ஒரு பதம் உண்டு. அது எல்லாம் வல்ல இறைவனிடந்து அவர் பேரானந்தத்தை சுகிக்கின்றார். ஆனா நாம் அதை சுகிக்க வேண்டும் என்பதை மறந்து நாம் என்ன பண்றோம்? பௌதிக ஆனத்தை, சிற்றின்பத்தை நாம சுகிக்கின்றோம். எந்த சிற்றின்பத்திற்குமே வந்து அதனுடைய விளைவுகள் வந்து நமக்கு வந்து நன்மை பயப்பதாக இருக்காது. சங்கடத்திலையுமே வந்து நம்மள வந்து ஆழ்த்தக்கூடியதுதான். ஆனா நம்ம எந்த மாதிரியான, அதாவது சுகம் என்பதை வந்து நம்ம மனசுல இருந்துதான் நமக்கு தெரிய வரணும். அதனாலதான் பகவானுடைய லீலைகளும், நாம் எல்லாருமே கர்மத்தின் விளைவுகளால் கட்டுப்படுத்தப்பட்ட உயிர்கள் இல்லையா? கர்ம விளைவுகளுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட ஜீவன்கள் நாம். சோ ஏற்றுக்கொள்ளும் சமநிலை கிடையாது, இரண்டும் ஒன்று என்று நாம் என்றைக்குமே நினைக்க கூடாது. நாமளும் வந்து அந்த, அதாவது பக்தியின் பாவத்துல வந்து மேன்மையுற்று, சோ பகவானை வந்து மனதில் வந்து 24 மணி நேரமே பகவான் நம்ம மனதிலேயே வந்து பதிய வைக்கக்கூடிய அத்தகைய, அதாவது சமாதி நிலை, ஒருநிலைப்படுத்தக்கூடிய நிலை, அந்த நிலையிலிருந்து நாம தன்னுணர்வு நாம யார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். நமக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த ஆனந்தத்தையும் வந்து நம்மளால சுகிக்க முடியும். பகவான் வந்து தன்னை, அதாவது அவருடைய ஹையஸ்ட், இன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து சில வரிகள் வந்து நான் உங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அரௌண்ட் 6 o'clock தான் ஜாயின் ஆனேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஏன்னா நேற்று எல்லாமே நிறைய வேலைகள் இருந்ததுனால படுத்தது லேட்டு, எழுந்தது கொஞ்சம், அதாவது நைட்டு எல்லாம் விளக்கெல்லாம் அணைச்சிட்டு படுக்கிறது, நைட்டு கிளீன் பண்ணிட்டு படுக்கிறது செய்யாதனால காலையில நிறைய வேலை, அதனால லேட்டா தான் பாகவதம் கிளாஸ் ஜாயின் ஆகுது. ரொம்ப அழகான இது விளக்கங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ அதாவது வாசுதேவ, அதாவது விசுத்த சத்துவம் அப்படிங்கிற சுத்த சத்துவம் தான் அது வந்து விசுத்த சத்துவம் எனப்படுவதும். அதாவது நாம் எப்ப இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து நாம செயல்படுகின்றோமோ அதுதான் வந்து விசுத்த சத்துவம் என்பதும். ஆனா ஒரு மாதாஜி வந்து வாசுதேவ சத்துவம் என்று சொன்னாங்க. ஆனா வாசுதேவ சத்துவம் என்பது கிடையாது, வாசுதேவ நிலை என்பதுதான் பொருள். ஆக்சுவலி இட்ஸ் a situation when you fix your mind on the supreme God இல்லையா? பகவான் வந்து தன்னை, அதாவது நான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படின்னு, அதாவது நான் தான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்ற ஸ்தானத்தில் இருந்து கொண்டு, அத்தகைய நிலையில் இருந்து கொண்டு அவர் வந்து சுகிப்பதை விட பக்தர்களோட லீலைகள் புரிந்து வண்ணம்
பக்தர்கள் எங்கே வந்து தன்னை வந்து புகழாரங்கள் சூட்டுகிறார்களோ இல்லையா, அவங்களோட வாஞ்சையோட இருக்கணும்னு தான் பகவான் நினைப்பாராம். அந்த அந்த அதாவது புகழாரங்கள் எல்லாமே அந்த பக்தர்களுக்கு போய் சேரணும்னு நினைப்பாராம். அப்படி பகவான் எப்பவுமே விரும்புறது அசோசியேஷன் தான் இல்லையா. தன்னுடைய பக்தர்களோடு அவர் வந்து என்றைக்குமே அளவலாவி இருக்கணும் தான் பகவான் என்றைக்குமே நினைக்கிறார். ஈவன் நம்ம கூட வந்து தனித்து நான் ஒரு கிரேட் பர்சனாலிட்டின்னு நம்ம நிறைய நேரம் காட்டிக்கவே முடியாது இல்லையா. எவ்வளவு நேரம் நம்ம பவர்ஃபுல் பர்சனாவே காட்டிக்க முடியும்? கண்டிப்பா அது வந்து ஒரு ஒரு லைவான ஒரு இது வந்து ஏற்படுத்தி கொடுக்காது இல்லையா. சோ அங்க வந்து ஒரு உயிரற்ற நிலை தான் இருக்குமே வரைய. ஆனா அதே வந்து ஒருத்தரோட வந்து அசோசியேஷன் வரும்பொழுது அங்கே வந்து அந்த பந்தங்கள் என்பது கண்டிப்பாக வருகின்றது இல்லையா. ஃப்ரெண்ட்ஷிப் என்ற முறை இல்லையா. அதே மாதிரி அன்பு பரிமாற்றங்கள் என்பது வருகின்றது. அன்பு பரிமாற்றத்துல நம்ம வந்து எல்லையே கிடையாது இல்லையா. அதுல வந்து நம்ம வந்து பவுண்ட்லெஸ்ஸா தான் போக முடியும். அன்புக்கு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது இல்லையா. அந்த ஒரு நிலைதான் பகவான் எப்பவுமே நம்ம கிட்ட விரும்புறார். அதனால்தான் தன்னுடைய பக்தர்கள் கூட்டம் வந்து தன்னை வந்து புகழாரங்கள் சூட்டும் பொழுது அந்த பெருமைகளை எல்லாம் அந்த பக்தர்களுக்கே போய் சேரும்படி செய்து விடுகின்றார். அதனால்தான் அதாவது ஒரு குரு, ஒரு ஆச்சாரியா வந்து எவ்வளவு அதாவது முக்கியத்துவம் பெற்றவர் என்பது அதனுடைய அந்த கருணை வந்து பகவான் அவர்களுக்கு கொடுத்திருக்கார். லெட் த கிரெடிட் கோ டு த பியூர் டிவோட்டின்னு பகவான் கொடுத்துருவார். அப்ப அந்த நம்பிக்கையை வந்து அவங்களுடைய டிசைபிள்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு பாவத்தை வந்து எடுத்துட்டு வரணும். அதுதான் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அன்பு ஒன்றுதான் நம்மிடத்தில் பகவான் எதிர்பார்க்கிறது. நாம பகவான்கிட்ட அன்பு செலுத்தினா அல்டிமேட்லி எல்லா ஜீவன்களிடத்திலுமே நாம் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மனிதனாக கண்டிப்பாக மாறிவிடுவோம். எந்த பேதபாவமே வராது. ஆனா யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய சில மனிதர்கள் கிட்ட மட்டும் நம்ம வந்து அன்பை செலுத்தினால் கண்டிப்பாக எல்லாரிடத்திலுமே அதே அன்பை நம்மளால செலுத்த முடியாது. இதை நீங்க யூ கேன் பிராக்டிக்கலி எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு முறை அந்த பாவத்தை எல்லாம் வல்ல இறைவன் மீது நம்ம அந்த பாவத்தை செலுத்தினோம் என்றால் அல்டிமேட்லி நம்ம அதாவது ரொம்ப லோயஸ்டா சண்டாளமா இருக்கிறவன் மேல கூட நமக்கு வந்து வெறுப்பு என்பது வரவே வராது, கண்டிப்பா வராது. அப்படிப்பட்ட ஒரு நிலை நாம கண்டிப்பா அடையலாம். சோ அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம் அடையும் பொழுதுதான் சுகம் துக்கம் எல்லாமே நமக்கு பெரியதாக தெரியாது. அதே ஆனந்தமயமா இருக்கக்கூடிய பகவானுக்கு திருத்தொண்டு புரியும் போது ஏற்படக்கூடிய அந்த பேரானந்தத்தை வந்து நாம கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். பகவான் ஹையஸ்டா என்ஜாய் பண்ணுவாரு. நம்ம வந்து நம்ம லெவலுக்கு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பகவான் கொடுப்பார். அது வேணும்னா நம்ம வந்து ஓரளவுக்கு தான் நம்ம அது கூட வந்து ஏன்னா குவாலிட்டி வைஸ் தான் ரெண்டுமே ஒன்னா இருக்கும். குவான்டிட்டி வைஸ் நம்ம சொல்லவே முடியாது இல்லையா. இப்ப கையில இருந்து உணவை எடுத்து வாய்க்கு போடுறது, வாய் அதை மென்று உள்ள தள்ளுறது இல்லையா. அந்த வாய் டேஸ்ட் வந்து எடுக்கிறது. சோ ஒவ்வொரு உறுப்பும் தான் ஒன்னொன்னு. அதாவது இப்போ உணவு வந்து டேஸ்ட் பண்ணணும்னு கை உதவுகின்றது. இதுல கை அதாவது அதுக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. நாவு அதாவது பல்லு மெல்லுது, அதுக்கப்புறம் நாக்கு வந்து சுட்டி நம்ம வந்து உள்ள தொண்டைக்குள்ள தள்ளறோம் உணவு இல்லையா. அதுக்கப்புறம் வயிற்றுல போய் தான் ஜீரணமாயி அதனுடைய இதெல்லாமே வந்து எனர்ஜி லெவல்ஸ் எல்லாம் உடல் முழுவதுமே பரவுகின்றது இல்லையா. அதனால அது போல நாம் எல்லாருமே சுகிக்கின்றோம் என்றால் அது தனித்தனி அங்கங்கள் ஏற்படுத்தக்கூடிய சுகம். அதனுடைய அளவு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 மினிமல் தான் இல்லையா, ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா பகவான் வந்து இட் இஸ் கன்சிடர்ஸ் அவருடைய என்ஜாய்மெண்ட் இந்த ஹோல் பாடி இதுக்கு வந்து பேரானந்தத்தை பற்றி சொல்றது. அதனால எப்பவுமே நாம அவரும் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சமமாக கண்டிப்பாக பாவிக்க கூடாது. ஏனென்றால் நமக்கு பௌதீக கலங்கங்களும் கண்டிப்பாக உண்டு. அந்த பௌதீக கலங்கங்களை வந்து கடந்து செல்லணும். அதுதான் வந்து சத்வ நிலை என்று, சுத்த சத்வ நிலை. சத்வத்துல இருந்தாலும் நமக்கு சந்தோஷம் எனக்குடைய எதிர்பார்ப்பு இருப்பதால நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அதுல வந்து அதுலயும் வந்து நம்ம கட்டுண்ட நிலையில தான் இருக்கும். 3 குணங்கள்ல நாம் இருக்கிற வரைக்குமே கட்டுண்டவர்கள் தான். என்னன்னா பிறப்பு வந்து நமக்கு வேறுபட்ட நிலை. இப்போ அட்லீஸ்ட் சத்துவத்துல இருந்தாலாவது அடுத்து சுத்த சத்துவம் போறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பிறவி நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனா அதே வந்து ரஜோ மற்றும் தாம்சிக்கு இருந்தா மீண்டும் வந்து சங்கடங்கள்ல உழலக்கூடிய அத்தகைய நிலைக்கு ஏற்படுகின்றது. அதனாலதான் நாம வந்து ஆன வரைக்கும் ரஜோ மற்றும் தாம்சிக்கு நிலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். காரிய காரண கர்த்திருத்வே காரணம் பிரகிருதிம் விதுக போக்திருத்வே சுக துக்கானானம்
புருஷம் பிரகிருதே பரம் காரிய அதாவது உடல், காரண புலன்கள், கர்த்திருத்வே தேவர்களை பற்றிய, காரணம் காரணம், பிரகிருதி ஜட இயற்கை, விதுகு படித்தவர் புரிந்து கொள்வர், போக்திருத்வே உணர்தலை பற்றி, சுக இன்பத்தின், துக்க கணாம் துன்பத்தின், புருஷம் ஆத்மா, பிரகிருத்தே ஜட இயற்கை, பரம் திவ்யமான. சோ கட்டுப்பட்ட ஆன்மாவின் பருவுடல் அதாவது இந்த ஸ்தூல உடல் மற்றும் இந்த புலன்களை அடக்கியாலும் இந்த ஒவ்வொரு புலனுக்குமே அதிதேவதை உண்டு. இதை நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? ஆளும் தெய்வங்கள் மற்றும் தேவர்கள், எல்லா தேவர்களுமே பகவான் படைத்தார் ஆகியவற்றின் உண்மைக்கு காரணம் இயற்கையே ஆகும். அதாவது நம்ம இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த இயற்கை அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கை. நாம் எல்லாருமே இதெல்லாம் அடக்கியாலும் இதெல்லாமே நம்ம ஒவ்வொருத்தருமே ரூலிங் இந்த இதெல்லாமே செய்யறதுக்கான காரணமே இந்த இயற்கையினுடைய தன்மைதான். இது படித்த மனிதர்களால் புரிந்து கொள்ளப்பட்டது. உண்மையிலே ஜீவன் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனால் இதை இயக்குபவர் எது? இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள். இதை நன்கு படித்த மனிதர்களால புரிந்து கொள்ளப்பட்டது. ஆத்மாவின் இன்பம் துன்பம் உணர்வுகள் இயற்கையால் எல்லை கடந்த தத்துவமாக இருக்கும். அந்த ஆத்மாவாலேயே விளைவிக்கப்படுகின்றன. அதாவது ரூட் காஸ் ஆத்மாதான். அதனால்தான் சஃபர் ஆகிறதும் ஆத்மா. ஏன்னா திங்கிங் ஃபீலிங் இல்லையா வில்லிங் இது மனசுக்கு கொடுக்கறது முதல்ல ஆத்மா தான். இட் வில் ஒன்லி ப்ரொவோக். ஸோ அதெல்லாம் இன்வோக்கிங் த டிசையர் எல்லாமே ஆத்மாக்குள்ளதான். இது வேணும் அப்படிங்கிற இந்த தாட் ப்ராசஸ கொண்டு வர்றதே ஆத்மா தான். அதனால்தான் அது சுக துக்க உணர்வுகள் இயற்கையால் எல்லை கடந்த தத்துவமா இருக்கும். ஆத்மாவினுடைய இன்ப துன்ப உணர்வுகள் அதுதான் நேச்சுரல் ஆக்சுவலி. அதாவது இந்த இன்ப துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அந்த விடுதலையான தன்மையில் இருக்க வேண்டியதுதான் ஆத்மா. ஆனால் நாம் என்ன பண்றோம்? இந்த ஆசை எனக்கூடிய இந்த டிசையர் இல்லையா அதை நம்ம இன்வோக் பண்றது மனசு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவில இருந்துதான் வர்றது. ஆத்மா என்ன பண்ணும்? புத்திக்கு கொடுக்கும். புத்தி மனசை செயல்படுத்தும். இந்த லைன் இந்த ஃப்ளோ நம்ம கண்டிப்பா மனசுல பதிய வைக்கணும். சோ எங்க இருந்து மூல காரணம் ஆத்மால இருந்துதான். அதை மட்டும்தான் அது செய்யும், வேற எதுவுமே செய்யாது. அப்படின்னா நினைக்கும் தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வரும். ஆத்மாவுக்கு ஒன்று பிடிக்கும்ன்றத சொல்றோம் இல்லையா? இதை பார்த்தோன்னே இது வேணும்னு தோணும் நமக்கு. அந்த ஒரு க்ஷணம் அதுதான் ஆத்மாவுடைய செயல். அதுக்கப்புறம் ஆத்மா செயல்படுறது கிடையாது. அந்த ஆத்மா நல்லதும் நினைக்கணும் கெட்டதையும் நினைக்குமா மாதாஜி? கண்டிப்பா கண்டிப்பா இல்லையா? நம்ம அந்த சமயத்துல எந்த குணாதிசயத்தோட செயல்படுறோமோ அதற்கேற்றவாறு அந்த செயல்பாடுகள் தாட் ப்ராசஸ் கண்டிப்பா. இப்ப ஒரே சூழ்நிலைய 3 விதமான குணாதிசயங்கள் இருக்கிறவங்க அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் வெவ்வேறு விதமா இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நாம ஒரு ட்ரெயின் டிக்கெட் வாங்க போறோம், கியூல நிக்கணும். இது எக்ஸாம்பிள், சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிள், புரியுதுங்களா? சோ இதே இந்த 4 குணாதிசயங்கள்ல இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கியூ, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ட்ரெயின் கிளம்பிடும். ஸோ ரிசர்வேஷன் பண்ணல, அன்ரிசர்வ்ல தான் வாங்கிட்டு நம்ம நின்றுட்டு தான் போனோம். போனா இடம் கிடைக்குமான்னு தெரியாது இல்லையா? ஸோ இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை. அதாவது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட நிலை இது இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த 4 விதமான மனிதர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்று பார்ப்போம். அஜ்ஞானத்தில் இருப்பவன் அதாவது அவன் கியூல நின்றுதான் இருப்பான். ட்ரெயின் போகுமா அதுக்கேத்தவாறு நம்ம பிளான் பண்ணணுமா அப்படிங்கிற அந்த யோசனை கண்டிப்பா அஜ்ஞானவாதிக்கு இருக்காது இல்லையா? ரஜோகுணம் என்ன பண்ணுவான்? அப்படியே போயிட்டு யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு இல்லையா, பார்த்துட்டு எனக்கும் இது ஒரு டிக்கெட், தெரியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே அவங்க கிட்ட ஒரு ஸ்மைல் கொடுத்து நீங்க எந்த ஊரு அப்படிலாம் கேட்டுட்டு எனக்கு ஒரே ஒரு டிக்கெட் வாங்கி கொடுத்துருங்களேன் அப்படின்னு நினைப்பான் இல்லையா? இது இந்த குறுக்கு புத்தி இல்லையா? நம்ம பின்னாடி எத்தனை பேர் கியூல நின்றுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த கியூல நின்றுட்டு இருக்கும்பொழுது அதெல்லாம் தாண்டி அடுத்தவங்க எல்லாம் திட்டிக்குவாங்க. ஆனாலும் இந்த செயல் அவன் செய்து கொண்டுதான் இருப்பான் அதுலயுமே இல்லையா? சத்வத்துல இருக்கிறவன் தர்மத்தை அறிந்தவன். ஓகே, நம்ம கண்டிப்பா இந்த கியூல நின்று கண்டிப்பா போகணும். சோ கியூ பார்க்கலாம், முடிந்தால் செல்லலாம், இல்லை என்றால் அதாவது இந்த எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் புஷ் பண்ணி போயிடணும். ஆனா இந்த கியூல தான் போகணும்னு நினைப்பான். யாரு? இந்த சத்வத்துல இருக்கிறவன். சுத்த சத்துவத்துல இருக்கிறவன் கியூல நிப்பான். பகவான் இன்னைக்கு நான் போகணும்னு நினைக்கிறா அப்படின்னாக்கா அவர் பார்த்துப்பார், நாம இந்த கியூல நின்று வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அவரும் இக்கட்டான சூழ்நிலையில தான் பிளான் பண்ணி போறது வேற. ஆனா ஒரு அதாவது அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது இதுதான் ஆப்ஷன் வரும்பொழுது அத்தகைய காலகட்டத்துல இந்த 4 விதமான மனிதர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்பது பார்க்கணும்.
எல்லாத்தையுமே பகவான் பார்த்துப்பார், நான் முயற்சி மட்டும் செய்யறேன், இன்னைக்கு நான் இதுல போகணும்னு நினைச்சா நீயே எனக்கு வழி விடு, அவ்வளவுதான். சோ வழி காட்டுன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படின்னா அனைத்தையுமே பகவானுடைய பாதங்களில் சமர்ப்பித்து ஒவ்வொரு செயலையுமே பகவானுடைய அதாவது வழி நடத்துல தான் போகணும் அப்படின்னு நினைச்சுண்டு அவங்க அவங்க புத்தியை உபயோகப்படுத்துறதுக்கு பகவானுடைய பர்மிஷன், இப்படிதான் போகணும் அப்படிங்கிறதுக்கு வழி நடத்துறத மட்டும் கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. செயல்படுவது அவர்கள் தான், ஆனால் எந்த வழியில் போகணும்ன்றது பகவான் சொல்லட்டுமே அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை என்பது கண்டிப்பா செய்வாங்க. அதுக்காக அவங்க சும்மா உட்கார்ந்து இருப்பாங்கன்னு கிடையாது, பகவான் காட்டட்டும் உட்கார்ந்து இருப்பாங்க கிடையாது, முயற்சி செய்வாங்க. ஆனா முயற்சி என்பது பகவானிடத்தில் சரணாகதி அடைந்து செய்வார்கள். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். சோ ஆத்மா இன்ப துன்பம் அதனுடைய இயற்கையே எப்படின்னா, இந்த இயற்கையினுடைய இன்ப துன்பங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட நிலையில உள்ள ஒரு தன்மைதான் அது, அதனுடைய உண்மையான நிலை. ஆனா எப்போ இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோடு ஆட்கொள்ளப்படுகின்றதோ அதற்கேற்ற உணர்வுகள், அந்த மனிதன் எந்த சுபாவத்தை மேன்மையாக கொண்டிருக்கின்றானோ அந்த சுபாவத்தினுடைய இயற்கைக்கு ஏற்றவாறு அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அமையும். அதுதான் உண்மையிலே அந்த ஆத்மாவுடைய செயல்பாடுகள் இன்ப துன்ப உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அந்த எல்லையை கடந்ததாக தான் இருக்கும் எப்பொழுதுமே. அந்த ஆத்மாவலை உண்மையிலே ஒரு சூழ்நிலை என்பது உருவாக்கப்படுவது ஆத்மாவினால் தான். அதனால்தான் ஆத்மா ஏன் ஆத்மா பனிஷ்மெண்ட், அதாவது மரணித்த பிறகு எதுக்கு அதுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது, நரக உலகங்களுக்கு செல்லணும் அப்படின்றதுக்கான பனிஷ்மெண்ட் ஏன் கிடைக்கிறதுன்னா, ஒரு செயலுக்கான தூண்டுதல் நம்ம 18வது சாப்டர்லயும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அந்த செயலுக்கான தூண்டுதல் எங்க இருந்து வருது, ஆத்மாவிலிருந்து தான் வருது. ஓகே. சோ பகவான் இந்த பருவுலகுக்கு இறங்கி வரும் பொழுது அவர் தன் சொந்த சக்தியால் ஆத்ம மாயையால் தனி நபராக வருகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்படுகின்றது இல்லையா. யுகந்தோறும் அதாவது சம்பவாமி யுகே யுகே அப்படின்ட்டு பகவான் சொல்றார், ஒவ்வொரு யுகந்தோறும் நான் தோன்றுகின்றேன் என்று சொல்கின்றார். ஒரு டவுட், இப்ப இந்த ஆசை அப்படிங்கிற நம்ம மனசுல தோன்றதே ஃபர்ஸ்ட் ஆன்மாவுல தோன்றுமா நம்மளுடைய மனதுல தோன்றுமா மாதாஜி? என்ன புரியல? ஆசையா? ஆசை என்பது அதாவது ஆசை என்பது ஆத்மாவிலிருந்து தான். அதாவது ஒரு க்ஷணம் அது இது வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை இட்ஸ் வெரி வெரி இம்பல்சிவ். அது வர்றது ஆத்மாவை தான். ஆத்மா என்ன பண்ணும், அந்த இம்பல்ஸ அதாவது அந்த ஒரு க்ஷணம் நினைக்கிறோம் இல்லையா, அந்த தாட் ப்ராசஸ புத்திக்கு கொடுக்கும். புத்தி அதை மனசுக்கு கொடுத்தோம். அங்க பார்த்தா மனதின் ரூபத்துல தான் நம்ம ஆத்மா செயல்படுகின்றது என்று நாம சில இடங்கள்ல மனது அப்படிங்கிற நிலையில எடுத்துக்க வேண்டி இருக்கும். ஆனா உண்மையிலே இதுக்குள்ளுக்குள்ள அடங்கி இருக்கிறது ஆத்மாவுடைய செயல் தான் இது என்று அது அமைதியாயிடும். அதுக்கப்புறம் செயல்படுத்துறது புத்தி அகங்காரம் எல்லாமே செயல்படும் இல்லையா. சோ பகவான் இந்த பருவுலகுக்கு இறங்கி வரும் பொழுது, அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு இறங்கி வரும் பொழுது அவர் தன் சொந்த சக்தியால், அதாவது பாத்தீங்கன்னா பொட்டன்சி இல்லையா, ஆத்ம மாயையால், அதாவது அவருடைய யோக மாயையால் தனி நபராக வருகின்றார் இல்லையா என்று பகவத்கீதையில கூட சொல்லப்படுகின்றது. அவர் எந்த மேலான சக்தியாலும் வற்புறுத்தப்படுவதும் கிடையாது. ஈச ஸ்வயம் ரூபம் ஸ்வயம் பிரகாசம் இல்லையா. அதாவது செல்ஃபாவே அவரால் எல்லாவற்றையுமே செய்ய, நமக்கு எல்லாமே ஒருத்தர் தூண்டுனாதான் நம்மளால செய்வோம். உள்ளுக்குள்ள பரமாத்மா இது செய் அப்படின்னு சொன்னாதான் நம்ம செய்வோமே இல்லையா. அதாவது நம்மளுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நமக்கு அப்ரூவல் வரும் இல்லையா. அப்ப நாம செய்யக்கூடிய விதம் நாம தான் அந்த சாய்ஸை எடுத்துக்கிறோமே ஒழிய, இந்த செயல்படுத்தணும்ன்ற அந்த இது அப்ரூவல் பகவான் உள்ளுக்குள்ள நம்ம கொடுத்துட்டே இருப்பார். அதை நாம கண்டிப்பா செய்யணும். அவர் தம் சொந்த விருப்பத்தால் வருகின்றார். ஆஸ் பர் இஸ் வில் ஒன்லி பகவான் டிசன்ஸ் இல்லையா. இந்த பிரபஞ்சத்திற்கு அவர் இறங்கி வருகிறார். அது அவருடைய பொழுதுபோக்கு அல்லது லீலை என்று அழைக்கப்படுகின்றார். டு பர்ஃபார்ம் லீலா. ஏன்னா அவருடைய பக்தர்களோட கூடி இருக்கணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம். அதனால அந்த பக்தர்களோட செயல்பாடுகள்ல அவரும் ஒரு அதாவது அவரோட உள்ள அதாவது பாத்தீங்கன்னா பரிமாற்றங்கள் என்பது வேண்டும் இல்லையா. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த இது. சோ பக்தன் பகவான்கிட்ட அவர்கிட்ட உண்மையிலேயே அந்த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அந்த நிலையில பேச ஆரம்பிப்பார். பகவானும் அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இது கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா ஜட இயற்கையின் 3 குணங்கள் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட வகையான உடலையும் புலன்களையும் எடுக்க வற்புறுத்தப்படுகின்றது என்று இன்று தெளிவாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. காரிய காரணம் இல்லையா. ஒரு செயலுக்கான காரணம், அந்த காரியத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய இந்த பிறவி, இது எல்லாமே
வந்து ஒரு நம்முடைய இந்த 3 குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு குணாதிசயத்துல நாம கண்டிப்பா செயல்படுகின்றோம். இந்த உடல் அவரின் சொந்த விருப்பத்திற்கு ஏற்றபடி பெறப்படுவது கிடையாது. நாம செய்த கர்ம பலனால் விளைகின்றது, அவ்வளவுதான். நம்ம விருப்பத்துக்கு ஏற்றவாறு நமக்கு ஒரு உடல் கண்டிப்பா கிடையாது. அப்படி பார்த்தா எல்லாருமே பியூட்டியோ அதாவது ரொம்ப ரொம்ப அழகாவே பிறப்போம் இல்லையா, எந்த குறையே இல்லாம பிறப்போம் நமக்கு இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்மளுடைய ஆசையே அதுதான் இருக்கும். ஆனா குறை நிறைகளோட தான் நம்ம எல்லாருமே வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து அவதரித்திருக்கிறோம். யாருமே குறையற்றவர்கள் கிடையாது. அதனால நாம கேட்கக்கூடிய உடலை நாம கண்டிப்பா பெற முடியாது. நம்ம கர்ம விலைகளுக்கு ஏற்றவாறு ஒரு உடலை நாம பெறுகின்றோம். இதுல இருந்து நாம என்ன தெரிகிறது, நாம எல்லாம் சுதந்திரமற்றவர்கள் என்பது நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இந்த உடல் அவரின் சொந்த விருப்பத்திற்கு ஏற்றபடி பெறப்படுவதில்லை. அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவுக்கு எந்த சுதந்திரமான வாய்ப்புமே கிடையாது. இப்படிப்பட்ட உடல் நாம பெறணுன்றதுக்கான ஆப்ஷன் எதுவுமே கொடுக்கறது கிடையாது பகவான். நீ இந்த கர்மத்தை செய்த இதுக்கேத்த உடல், அவ்வளவுதான் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இந்த இந்த தாய் தகப்பனுக்கு நாம பிறக்க வேண்டியதாக இருக்கும். நாம ஒரு அதாவது ஒரு இந்த தாய் தந்தையருக்கு பிறக்கணும்ன்றது வந்து இருக்கின்றது. நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய காமனான அந்த சில எல்லாமே பண்புகள் வந்து நம்ம கிட்ட இருக்கும். அதனால அப்படிப்பட்ட தாய் தந்தையருக்கு நாம பிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றோம். நமக்கு சாய்ஸே கிடையாது. அவருடைய கர்மாவுக்கு ஏற்றபடி ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இன்ப துன்பத்தின் உணரப்படுவது போல உடல் எதிர்விளைவுகள் இருக்கும் பொழுது அதற்கு காரணம் ஆத்மாவே தான் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதுதான் நான் சொல்லியிருப்போம். உண்மையிலே ஆத்மாவால்தான் நாம் இந்த இடத்துல துன்பப்படுகின்றோமே, இன்பமும் அதனால்தான் படுகின்றோம். எப்ப நாம வந்து சுத்த சத்துவ நிலைக்கு போகின்றோமோ அது இன்பமாகின்றது, அப்படின்னா பேரின்பம். அதே வந்து நம்ம சத்துவமா இருந்தா நம்ம இங்க வாழக்கூடிய செயல்கள்ல வந்து பெறக்கூடிய இன்பம். அடுத்து நம்ம ரஜோன்னாக்கா அதாவது பேராசை கொண்டு செயல்படக்கூடிய தன்மை. அடுத்து தாம்சிக் வந்து தனக்கே தானே தீங்கு இழைக்கக்கூடிய அத்தகைய செயல்பாடுகள். இதெல்லாம் அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு. எனவே தான் அவ்வாறு விரும்பினால் ஆத்மா கிருஷ்ணருக்கு தொண்டு புரிய தேர்ந்தெடுப்பதன் மூலம் இரட்டை தன்மை உடைய கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வை மாற்ற இயலும் இல்லையா. இல்லை என்றால் நாம வந்து இந்த இரட்டை தன்மையோட தான் இல்லையா இம்மை அதாவது இந்த பிறவியில வந்து நாம துன்பம் இன்பம் இல்லையா சுக துக்கம், அடுத்து வந்து எப்படி வெயில் மழை வந்து அதாவது குளிர்காலம் எல்லாமே வந்து ஒரு சீதோஷ்ணங்கள் எல்லாம் மாற்றத்திற்கு உட்பட்டதோ அது போல நம்ம ஒரு வாழ்க்கையும் வந்து எப்பவுமே வந்து மாற்றத்திற்கு உட்பட்டதாகவே இருந்துட்டே இருக்கும். மழை மாற்ற உயிரினமே அவருடைய துன்பத்திற்கு காரணம், நாம தான் நம்முடைய துன்பத்திற்கே காரணம். ஏன்னா நாம செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா. அதனால அவருடைய நிலைத்த இன்பத்திற்கு அதுவே காரணமாகும். சோ அதனால அவன் செய்யக்கூடிய செயல்கள் நித்தியமான இன்பத்தை பெறுவதற்காக இருந்தா கண்டிப்பா அதை அவன் அடையப்படுகின்றான். அது வாறு இல்லை என்றால் அவன் கட்டுண்ட வாழ்வை ஏற்று மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல சுகதுக்கங்களோடு அவன் உழற வேண்டியதுதான். அவர் கிருஷ்ணர் பற்றிய உணர்வில் ஈடுபட விரும்பினால் பகவான் ஆன்மீக சக்தியால் அந்த அகசக்தியால் அவருக்கு தகுந்த உடலை அளிக்கப்படுகிறார். அப்படின்னா நம்மளுக்கு அந்த உந்துதல் இப்ப இந்த பிறவில நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கல அப்படின்னும் பொழுது கண்டிப்பா அடுத்த பிறகு இப்ப நாம செய்யக்கூடிய இந்த பக்தி தொண்டு நம்ம சிறிய அளவே செய்தாலுமே பெரிய ஆபத்துல இருந்து நமக்கு ரட்சணை என்பது உண்டு. நெக்ஸ்ட் பிறவி என்று இருந்தா நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து பக்தியை வந்து விட்டோமோ அங்கிருந்து வந்து தொடர்வதற்கான வாய்ப்பை வந்து பகவான் வந்து கொடுக்கின்றார். மேலும் அவர் தன் புலன்களை திருப்தி செய்ய விரும்பினால் அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா பரு உடல் அளிக்கப்படுகின்றது. இந்த பௌதிக உடல் என்பது அளிக்கப்படுகின்றது. அவர் சுதந்திர அதாவது அவர் சுதந்திர தெரிந்து எடுத்ததாகும். அது ஏதோ ஒரு பருவுடல் அளிக்கப்படுகிறது. இவ்வாறு ஆன்மீக உடல் அல்லது பருவுடலை ஏற்றுக்கொள்வது அவர் சுதந்திரத்தை தேர்ந்தெடுத்ததாகும். சுதந்திரமாக ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ஷன் நமக்கு தான் கொடுத்திருக்காரு. நம்ம பௌதிக உடல் வேணுமா இல்ல ஆன்மீக இதுக்கு வந்து போகணும் என்ற ஆப்ஷன் நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம் எவ்வாறு பயன்படுத்திக்கின்றோமோ அதற்கேற்ற ஒரு உடலை நாம வந்து கண்டிப்பாக பெறுகின்றோம். ஆனால் ஒரு முறை உடலை ஏற்றுக்கொண்டால் அவர் அதன் இன்பம் அல்லது துன்ப விலைகளை அனுபவிக்கத்தான் வேண்டும். அதுல இருந்து நம்ம கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது. மாயவாத தத்துவாதி அளிப்பது என்னவென்றால் உயிரினம் ஒரு பன்றியின் உடலை ஏற்றுக்கொள்வதன் மூலம் தனது லீலைகளை அனுபவிக்கின்றது என்பதாகும். அந்த கருத்து ஏற்றுக்கொள்ள இயலாதது. ஆயினும் ஏனென்றால் லீலை என்னும் சொல் இன்பத்திற்கு தானே விரும்பி ஏற்றுக்கொள்ளுதல் என்பது குறிக்கிறது. பன்றி வந்து பன்றி ரூபம் ஏற்றுக்கொள்ளணும், அந்த ஜீவன் வந்து பன்றி ரூபம் ஏற்றுக்கொண்டு மலத்தை வந்து சாப்பிடணும்னு நினைக்குமா? கண்டிப்பா நினைக்காது, யாருமே நினைக்க மாட்டோம். ஆனால் அவன் அஞ்ஞானத்தில் எந்த அளவுக்கு வந்து மூழ்கி இருந்தா அவன் பன்றியினுடைய உடலை அவன் வந்து நாய் பன்றி இந்த இதெல்லாமே வந்து அந்த மாதிரி ஜீவன்கள் வந்து அதாவது எவ்வளவு அஞ்ஞானத்துல இருந்து செயல்படுகிறார்கள் என்பது பொருள். அதனால நம்ம எல்லாம் விரும்பி இந்த உடலை ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்முடைய கர்ம பலனால நம்ம இந்த உடலை பெற்றிருக்கின்றோம். ஆனால் நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்ம அதாவது பேரானந்தத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு இருக்கணும்.
அதுதான் வந்து பாஸ்ட் டைம்ஸ் தான் நம்மளால, அதாவது ஒரு ஒரு குரு ஆச்சாரிய நிலைக்கு போய் இப்ப பிரபுபாதருடைய லீலாமிரதத்துல சொல்லப்பட்டது போல நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனா அதை விடுத்துட்டு அதுக்கு நிறைய சாதனையும் பண்ணணும் இல்லையா? சட்டகோட்டி, அதாவது சட்டகோட்டி நாம ஜபங்களை செய்தாராம், அதாவது நம்ம பிரபுபாதர். சோ அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த ஆஸ்டாரிட்டிஸ், தவம், தானம் இல்லையா, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய பக்குவத்தை வரவழைத்து கொள்ளணும். அப்புறமா தான் நாம ஒரு ஒரு உத்தமமான ஒரு பக்தனாக மாற முடியும். அதை விடுத்துட்டு நம்ம வந்து அப்பதான் அந்த அவருடைய செயல்களுக்கு லீலை என்பது பொருளாம். அவர்கள் யோகா கலைகளிலும் வந்து முக்கியத்துவம் பெற்றிருப்பார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய செயல்கள் வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். இப்படி அந்த வாக்கு தூய்மை, மன தூய்மை, இது எல்லாமே வந்து நமக்கு மேன்மையான ஒரு நிலையை இட்டு செல்லும். ஆனா அதை வந்து நாம பௌதீக செயல்களால் விளைவுகளை வந்து நாம கம்பேரிசன் பண்ணக்கூடாது. அது மூடத்தனம் ஆக்சுவலி. சோ அதனால இந்த விளக்கம் மிகவும் தவறானதாகும் இல்லையா? சோ மனிதன் ஏற்றுக்கொண்டு நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து லீலைகளாக கண்டிப்பா கம்பேர் பண்ணவே கூடாது. அது மிக மிக தவறானது. பகவானின் லீலைகளுக்கும் பகவானுடைய செயல்களுக்கும் கர்மத்தினால் ஆட்கொள்ளப்பட்ட பந்தப்பட்ட ஒரு ஜீவனுடைய செயல்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. இரண்டையும் ஒன்று போல நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. நானே கடவுள் என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மையிலிருந்து நாம் செயல்பட்டோம் அப்படின்னா அது மிக மிக தவறான கருத்து. எஸ் மாதாஜி, ஒரு சின்ன இது மாதாஜி. இப்ப கண்டிப்பா. நீங்க சொன்னீங்க ஒரு பக்தன் அவன் நல்ல முறையில எல்லாம் செஞ்சா, அவன் ஏதோ இதுல வந்து இறந்துட்டு திருப்பி இங்க வர்றான். திருப்பி வரும் பொழுது அவன் அந்த இத பக்தியை தொடரும் பொழுது அவன் அப்புறம் ஏன் மாதாஜி கீழே திருப்பி கீழ் இதுக்கு போவானா அல்லது மேலேயே போயிட்டு இருப்பான்? நமக்கு அதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி பயன்படுத்திக்கிறான்றது பொறுத்து மாதாஜி. இப்ப செல்வத்துல வந்து நல்ல இதுல ஃபார் எக்ஸாம்பிள் இருந்தவனுக்கு நல்ல அந்த மாதிரி எஸ், ஏன்னா இந்த இயற்கையினுடைய குணாதிசயமே அப்படித்தான் இல்லையா? சோ நாம் எப்பவுமே அகங்காரமற்ற நிலையிலேயே இருப்போன்றதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஏதோ ஒரு சமயத்துல வந்து நாமளும் அகங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு ஒருத்தர் நம்ம முன்னாடி வந்து ரொம்பவுமே டம்மம் அடிச்சுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து நாமளும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்காக தள்ளப்பட்டு விடுகின்றோம். அதையும் பொறுத்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். ஆனா அந்த பொறுத்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாதப்ப நாம கண்டிப்பா பேசுவோம். அப்போ நம்ம உண்மையான அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறோமா இல்ல வந்து போலி அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறோமா என்று பொருள். அதனால யோகத்தில் வந்து, அதாவது பக்தியில நிறைவடையாதவர்கள் வந்து மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அவதரிப்பார்கள். ஒரு நல்ல, அதாவது கற்றறிந்த ஒரு பிராமணர் வீட்லயும் அவதரிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அதாவது ஸ்ருதி மற்றும் ஸ்ரீமதியா அது சொல்லுவாங்க இல்லையா? சோ சுச்சி அந்த 4th சாப்டர் 5th சாப்டர்லயே வரும் இது. ஸ்ரீமதி என்பது செல்வத்துல வந்து நல்லா இருக்கக்கூடிய வீட்டுல பிறக்குது. செல்வத்துல செழிப்பா இருக்கிறவங்களுக்கு வந்து பக்தி கொள்ளணும்னு தோன்றுமா? அது வந்து அவனுடைய சுக்கிருத்தி பொறுத்து. அவனுடைய தாய் தந்தையரும் அவ்வாறே இருந்தா கண்டிப்பா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஆனா அவருடைய தாய் தந்தையும் வந்து அதாவது ஒரு பக்தியன் பௌதிகவாதியாக இருந்து விட்டால் என்ன செய்வீங்க? அப்போ ஒரு நல்ல குடும்பத்துல தானே மாதாஜி அவன் போறப்பான். கரெக்ட்மா. ஆனா அவன் நல்ல ஒரு செல்வத்தை உபயோகப்படுத்தி அவன் தான தர்மங்கள் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவன் போகணும். அந்த சூழ்நிலையில அவனை எப்படி நடந்துக்கிறானோ அது அதாவது அவனுக்கு இப்படி எல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கூட பக்தி, அவனுடைய சுக்ருதி எப்படி இருக்கணும்னா அவனுக்கு அந்த நினைவு கொடுக்கணும் அவனுக்கு. அந்த சுக்ருதியுடைய ஸ்ட்ராங் பவர் இருந்தா கண்டிப்பா அவன் அரிஸ்டோகிராட்டிக் ஃபேமிலியில பிறந்தாலும் கூட, அதாவது துறவரமாக வாழக்கூடிய அந்த பக்குவத்தை அவனால அனுபவிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குரு மகாராஜ் எடுத்துக்கோங்க. அவரும் வந்து நல்ல செல்வந்தர் வீட்டுலதான் பிறந்தார் இல்லையா? ரொம்ப அதாவது பில்லியனர் ஃபேமிலியில பிறந்தவர் தான் நம்ம குரு மகாராஜ். ஆனாலுமே அவர் எல்லாத்தையுமே விடுத்துட்டு ஒரு சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்துல தூய பக்தராக இருந்தாருன்னா, அப்போ முந்தைய ஜென்மத்துல அவர் வந்து ஆல்ரெடி would have attained அந்த லெவல். பாத்தீங்கன்னாக்கா he has taken மெட்டீரியலை விட வந்து ஆன்மீகம் தான் மேன்மையானது என்ற அந்த ஆப்ஷனை வந்து அவர் எடுத்துட்டார் இல்லையா? சோ தட் டிபெண்ட்ஸ் நம்ம என்ன முயற்சி பண்றோன்றதுதான் ரொம்ப முக்கியம் மாதாஜி. அந்த முயற்சி வந்து நம்ம கரெக்டா பண்ணோம்னா இந்த ஜென்மத்துல வந்து மோட்சகதி என்பது உண்டு. ஆனா அதை விடுத்துட்டு வந்து நம்ம வந்து கிடைச்ச அந்த செல்வத்தை கொண்டு அதாவது சூதாடலாமா, இல்ல வந்து அதாவது இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் போலாமா, இல்லையா இல்ல வந்து போதைக்கு அடிமையாகலாமா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா அந்த செல்வத்தை நாம சரியான விதத்தில் பயன்படுத்தவில்லை என்று பொருள் இல்லையா? நமக்கு எல்லாமே ஒரு கோட்டா தான் பகவான் கொடுத்திருக்காரு. நாம செய்த நல்லதொரு காரியங்களுக்காக நமக்கு ஒரு உயர்வான ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்பை பகவான் கொடுத்தார். ஆனால் அந்த வாய்ப்பை நாம
நல்ல முறையில் வந்து பயன்படுத்த வேண்டும், ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ அதனால வந்து அவர் எந்த செல்வந்தராகவோ இல்ல ஞானம் இருக்கக்கூடிய குடும்பத்துல பிறந்தாலும் அந்த வாய்ப்பை அவர் வந்து நல்ல விதத்துல வந்து பயன்படுத்திக் கொள்ளணும். அவ்வாறு அவர் பயன்படுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் தவறி விழுவது என்பது 100% உறுதி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நல்ல வாய்ப்பை கொடுன்னு பகவான் கிட்ட வேண்டிக்கணும் மாதாஜி. ஆமா, என் நிலை ஆயினும் நீங்க வாய்ப்பையே கேட்க வேண்டாம். நீங்க என் நிலை என்ன ஆயினும் செய்ய- உன்னுடைய உனக்கு பக்தி உன்னுடைய தொண்டு செஞ்சு அவ்வளவுதான், அவ்வளவே. அவர் என்னென்ன கொடுக்கட்டும், எந்த நிலையில இருந்தாலும் பக்தி தொண்டு செய்யணும். இவ்வளவுதான் நம்முடைய வேண்டுதல். சிம்பிள், ஒரே வரி முடிஞ்சிச்சு நமக்கு பக்தி இல்லையா? சிம்பிள். அதனாலதான் பிரபுபாத எல்லா இடத்துலயுமே சிம்பிள். பக்தி வந்து சிம்பிள். இன்னைக்கு அதை பத்தி கூட பிரேமா மாதாஜி சொன்னாங்க. பட் இட்ஸ் நமக்கு சொல்றதுக்கும் ஈஸியா இருக்கு, சிம்பிளா இருக்கு இல்லையா? பக்தி கொள்றது, மங்களாரதி பாக்குறது நமக்கு கஷ்டம் கிடையாது. அடுத்து வந்து நம்ம நாம ஜபங்கள் பண்றதும் வந்து ஒரு முறை பக்குவமான பிறகு கஷ்டமே கிடையாது. நாம ஜபங்களை வந்து ஒரு அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சியாக நம்ம செய்ய ஆரம்பிச்சோம். எந்த ஆஸ்டாரிட்டியுமே நம்மளால வந்து சுலபமாக செய்ய முடியும். ஆனால் அதனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கணும்னா, எப்பவுமே வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய வாய்ப்பை வழங்கும்படி நாம கேட்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அந்த வாய்ப்பை நம்ம கேட்காமலே நம்ம வந்து கேட்கக்கூடியது எல்லாமே அந்த வாய்ப்பு மட்டும்தான், வேற எதுவுமே தேவையில்லை மாதாஜி. அதுதான் நம்ம சிஷ்டாஷ்டகத்துல கூட 4th ஸ்லோகம் உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டே இருக்கேன். எஸ், ஏன்னா அதெல்லாம் கூட தேவையில்லை. அடுத்த பிறவி என்பது கூட இருக்கா இல்லையான்றது கூட நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு அது தெரியவும் போறது கிடையாது இல்லையா? ஆஃப்டர் வி லீவ் திஸ் பாடி வி வில் நாட் நோ நம்ம என்ன பண்ண போறோம்ன்றதே நமக்கு தெரியாது. அதனால நாம வந்து we have to be surrendered to God. அவர் நமக்கு எது நன்மையோ அது கண்டிப்பாக வழங்குவார். சரணாகதி தான் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. குலசேகர ஆழ்வார் கூட இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டிய. எஸ், குலசேகர ஆழ்வார் யாரு? அவரும் வந்து ஸ்ரீமதி தானே இல்லையா? அவர் ஒரு அரசர். குலசேகர ஆழ்வார் வந்து ஒரு அரசர். ஆனாலுமே அவர் அப்பப்ப என்ன பண்ணுவாராம், he will not அரச ஆள்றத கூட அவர் விட்டுடுவாராம். அதாவது அந்த பராமரிக்கக்கூடிய அந்த இது அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட்ல கூட சில சமயத்துல அவர் வந்து அவங்களுடைய சபார்டினேட்ஸ் எல்லாமே பாத்துக்குவாங்களாம். அவர் பண்ண மாட்டாராம். அவர் எப்பவுமே நிச்சயமாக அதாவது வாசுதேவனுடைய சேவையிலே தான் இருப்பாராம். அதனால ஒரு காலகட்டம் வரும்பொழுது இப்படி செயலற்ற அரசன் இருக்கிறத விட வேற யாராவது அரசராக நியமிக்கணும்னு கூட நினைக்கக்கூடிய தருணங்கள் வந்தது. ஆனாலுமே அவர் சுத்தி இருந்த காரியதரிசிகள் எல்லாமே இவ்வளவு நல்ல அரசன் வந்து மீண்டும் யாரும் கிடைக்க மாட்டாங்க இல்லையா? அதனாலதான் அவரை இழுத்து பிடிச்சு உட்கார வச்சு செய்வாங்களாம். இருந்தாலும் கடைசியில அவர் வந்து he became only the devotee. அவ்வளவு ஸ்ரீமதியான குடும்பத்துல பிறந்தும் கூட அவர் வந்து he became a renounced order of life ஏத்துட்டார். அதனால ஸ்ரீமதி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே குலசேகர ஆழ்வார் மாதிரி கிடைக்கும்ன்ற ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. குலசேகர ஆழ்வார் அந்த அளவுக்கு ஈடுபாடு இருந்தது. அதே ஈடுபாடு லெவல்ல யாருக்கு இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு பக்தனாகக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைக்கும். ஆனால் அதை விடுத்துட்டு இந்த கொஞ்சம் பிளக்சுவேட்டிங் மைண்ட்ல இருந்தாங்கன்னா, ரஜோ மற்றும் தாமசி குணங்களுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா நாம தவறி விழுந்து, அதாவது நம்ம ஒரு இந்த 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண முடியலனாலே we are fallen down only. அதாவது நெக்ஸ்ட் ஜென்மத்துல நம்ம இந்த மாதிரி நல்ல வாழக்கூடிய குடும்பத்திலேயே நம்ம பிறவி எடுக்க மாட்டோம். சங்கடமான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம கண்டிப்பா எதிர்நோக்குவோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. நாளைக்கு ஒரு 2 ஸ்லோகம் பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய நாளைக்கு நான் படிக்கிறேன் மாதாஜி. ஆச்சு.